ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று தசமி திதி, நாளை கைஷீக ஏகாதசி, நாளை மறுநாள் துவாதசி. 3 நாட்களும் பாராயணம் செய்யும் வகையில் ஸ்ரீ விஷ்ணு ஷட்பதி ஸ்தோத்திரம் பார்க்கலாம். இதை தினமுமே சொல்லலாம். இதை இந்த நன்னாளில் பாராயணம் செய்வதால் பகவானிடத்தில் பக்தி, வைராகியம், மோட்சம், ஞானம் உண்டாகி மனக்கவலையும் கிரக தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்தோத்திரத்தை பத்தி மகா பெரிவா சொன்னதையும் இதன் பொருளையும் நாம இந்த பதிவுல சேர்த்து தெரிஞ்சுக்கலாம். மகா பெரிவா சொல்றா, இதுல சாக்ஷா ஜகத் பரிபாலகனான மகாவிஷ்ணுவை பற்றி ரொம்பவும் உசத்தியான கருத்துக்களும் மனசை உருக்கும் பாவமும் வாய்க்கு அமிர்தமாக இருக்கும் வாக்கும் கொண்டதான இந்த ஷட்பதி ஸ்தோத்திரம் என்பது ரொம்ப சின்ன ஸ்தோத்திரம் தான். இதை நன்றாக மனசில் வாங்கி கொண்டு விட்டால் நாம் ஆச்சாரியாலையும் தெரிந்து கொண்டு விடலாம், மகாவிஷ்ணுவையும் தெரிந்து கொண்டு விடலாம், அத்துடன் நம்மையும் தெரிந்து கொண்டு விடலாம். நம்மை தெரிந்து கொள்கிறபடி தெரிந்து கொள்வதுதான் அத்வைத்தம். அந்த உச்சாணி வரைக்கும் இந்த ஷட்பதி நம்மை அழைத்து கொண்டு போய்விடும்னு சொல்லியிருக்கா. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ விஷ்ணு ஷட்பதி ஸ்தோத்திரம். அவிநயமபணய விஷ்ணு தமய மனஷமய விஷய மிருக திருஷ்ணாம் பூததயாம் விஸ்தாரய தாரய சம்சார சாகரதக. ஹே விஷ்ணு, எனது பணிவின்மையையும் ஒழுக்கமின்மையையும் விரட்டி மனதை அடங்கச் செய். உலக இன்பப் பொருட்களின் மாயத்தை அகற்றி எல்லா ஜீவராசிகளிடத்தும் தயையான இரக்கத்தை வரச்சை. என்னை சம்சார கடலிலிருந்து அக்கறைக்கு மோட்சத்திற்கு சேர்ப்பித்து விடு. இது முதல் ஸ்லோகத்தோட பொருள். திவ்யதுனி மகரந்தே பரிமள பரிபோக சச்சிதானந்தே ஸ்ரீபதி பதாரவிந்தே பவபயகேதச்சிதே வந்தே. கங்கையை மகரந்தமாக கொண்டதும் சச்சித் ஆனந்தமாகியவற்றை வாசனையாக கொண்டதும் உலகில் சம்சார துன்பத்தை போக்குவதுமான ஸ்ரீபதியான நாராயணனின் திருவடி தாமரைகளை வணங்குகின்றேன். சத்யபிபேதாபகமே நாததவாகம் நமாமகீனஸ்த்வம் சாமுத்ரோஹி தரங்கஹ க்வச்சன சமுத்ரோண தாரங்கஹ. ஜீவாத்மாவான எனக்கும் பரமாத்மாவான உமக்குமிடையில் வேற்றுமை இல்லை. எனினும் ஹே சுவாமி, நான் உன்னுடையவன் ஆகின்றேன், ஆனால் நீ என்னுடையவனாக மாறுவதில்லை. உண்மையில் அலைகளுக்கும் கடலுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்றாலும் அலை கடலுக்கு சொந்தமானது, ஆனால் எங்கும் ஒருபோதும் கடல் அலைக்கு சொந்தமானது அல்லவே. உத்ருத நகநகபிதனுஜ தனுஜ குலாமித்ர சசி திருஷ்டே திருஷ்டே பவதி பிரபவதி ந பவதி கிம் பவதி ரஸ்காரக. கோவர்தன மலையை உயர்த்தி பிடித்தவரே, இந்திரனுக்கு இளையவரே, அசுர கூட்டத்தை அழித்தவரே, சூரிய சந்திரர்களை கண்களாக கொண்டவரே, உங்களுடைய கருணை கடைக்கண் பார்வை ஒருவனுக்கு கிடைக்குமானால் எவருக்குத்தான் உலகியலில் இழிவு தோன்றாது? வலிமை மிக்க இறைவனான உன்னை காணும் போது பிறப்பை ஒதுக்குவது, சம்சாரத்தை நீக்குவது வராதா? மத்ஸ்யாதிபிரவதாரைஹி அவதாரவதாவதா சதா வசுதாம் பரமேஸ்வர பரிபால்யோ பவதா பவதா பபீதோகம். ஹே பகவானே, பிறப்பினால் சம்சாரம் என்னும் துன்பத்தால் நான் பயப்படுகிறேன். மத்ஸ்ய கூர்மாதி அவதாரங்களில் இறங்கி எப்போதும் உலகை காக்கும் உன்னால் நான் காத்து ரட்சிப்பதற்கு தகுதியானவனாக இருக்க வேண்டும். ஹே பகவானே. தாமோதர குணமந்திர சுந்தர வதனாரவிந்த கோவிந்த பவஜலதி மதன மந்தர பரமந்தரமபணயத்வம் மே. வயிற்றில் கயிற்றால் கட்டப்பட்டு உலகை தாங்குபவரே தாமோதரனே, அனைத்து மங்கள குணங்களுக்கும் உறைவிடமாக இருப்பவரே, அழகிய தாமரை ஒத்த முகம் கொண்டவனே, ஹே கோவிந்தா, சம்சார கடலை கடையும் மந்தார மலையானவனே, எனது பெரும் துன்பத்தை போக்குவாயாக, எனது பெரும் அச்சத்தை நீக்குவாயாக அப்படின்னு இந்த வரிகள்ல சொல்லப்படுறது. நாராயண கருணாமய சரணம் கரவாணி தாவகௌ சரணௌ இதி ஷட்பதி மதியே வதன சரோஜே சதா வசது.
ஹே நாராயணா, கருணை வடிவானவனே, உனது திருவடிகளை சரணம் அடைகிறேன். இந்த 6 வச்சனங்கள், 6 சொற்கள் என் நாவில் எப்பொழுதும் தங்கட்டும். உமது 2 பாதங்களையே என் அடைக்கலமாக நான் நாடட்டும். என் வாயில் எப்போதும் நாராயணா என்று சுழலட்டும் என்று பொருள்பட சொல்லப்பட்டிருக்கு. இதை பாராயணம் செய்தால் பகவானிடத்தில் பக்தி, வைராகியம், மோட்சம், ஞானம் உண்டாகி மனக்கவலையும் கிரக தோஷமும் நீங்கும். இப்ப பாடலை முழுமையாக ஒரு முறை பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ விஷ்ணு ஷட்பதி. அவிநயமபநய விஷ்ணோ தமய மனஷமய விஷய மிருக திருஷ்ணா பூததயாம் விஸ்தாரய தாரய சம்சார சாகரதः திவ்யதுனி மகரந்தே परिमल परिभोग सच्चिदानन्दे श्रीपति पदारविन्दे भवभयखेदच्चिदे वन्दे सत्यपिबेदापगमे नाततवाहन्न मामकीनस्त्वं सामुद्रोहितरङ्गः क्वचन समुद्रोण तारङ्गः उद्धृतनगनगबिदनुज दनुजकुलामित्र शशिदृष्टे दृष्टे भवति प्रभवति न भवति किं भव तिरस्कारः मत्स्यादिभिरवतारैः अवतारवतावता सदा वसुधाम् परमेश्वर परिपाल्यो भवता भवताप भीतोऽहं दामोदर गुणमन्दिर सुन्दर वदनारविन्द गोविन्द भवजलधि मतन मन्दर परमन्दर मपनय त्वं मे नारायण करुणामय शरणं करवाणि तावकौ चरणौ इति षट्पदी मदीये वदन सरोजे सदा वसतु इति श्रीमच्छङ्कराचार्य विरचितं श्रीविष्णु षट्पदी स्तोत्रं सम्पूर्णम्।